செட்டிநாடு குக் புக்கில் இப்போ நம்ம 2 வகையான தந்தூரி மெத்தட் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் தந்தூரி, சிக்கன் தந்தூரி. தந்தூரினாவே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடணும், வீட்டில் பண்ணுறதெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அட்டகாசமாக வீட்டிலையே பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக. ஹோட்டலில் வாங்குறத விட அட்டகாசமாகவே பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் கூட. இதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும். வெஜிடபிள் தந்தூரிக்கு பொட்டேட்டோ, காலிஃப்ளவர், மஷ்ரூம் இந்த மாதிரி இதில் நம்ம வெஜிடபிள் தந்தூரி பண்ணலாம். முதல்ல நம்ம சிக்கன் தந்தூரி பார்த்துடலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் மேரினேஷன். 2லேருந்து 3 மணி நேரமாவது இந்த சிக்கன் அந்த மசாலாவில் கோட் ஆகி ஊறுனா தான் இந்த தந்தூரி நமக்கு நல்லா கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக, ஜூஸியாக, எம்மியாக கிடைக்கும். இதுக்கு நான் இப்போ 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பீசஸ் அப்படிங்கிறதுனால நான் கீரல் போடலை. நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் கீரல் போட்டுக்கோங்க. மசாலா உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தரலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். கெட்டி தயிர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்து விட்டிங்கன்னா தயிர் கெட்டியாக கிடச்சிரும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கோட் ஆகும், வடிஞ்சிட்டே இருக்காது. சிக்கன்லேருந்து அப்ளை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தயிரில் 2 டீஸ்பூன் சில்லி பேஸ்ட்டு சேர்க்குறேன். சில்லி பேஸ்ட் இல்லாட்டி 2 டீஸ்பூன் ப்ளெயின் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் சில்லி பேஸ்ட்டும் 1.5 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்க்குறேன். இந்த 2 பேஸ்ட்டோட ரெசிபி மெத்தடும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், லிங்க்கு பார்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டிலையே இந்த பேஸ்ட்லாம் செஞ்சு வச்சிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. ஈஸியாக டக்குன்னு எந்த ரெசிபி வேணாலும் செஞ்சிடலாம். சில்லி பேஸ்ட்டும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்தாச்சு. இப்போ கரம் மசாலா பொடி 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி 1 டீஸ்பூன், 1 ஹீப் டீஸ்பூன், இதையும் சேர்த்து கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு நம்ம சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயில் ஒரு 2 டீஸ்பூன் கலந்துருங்க. இதில் 2 டீஸ்பூன் நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சப்பொடியும் சேர்த்துருங்க. மஞ்சள் பொடி சேர்த்தோன்னா சிக்கனோட கவுச்சி வாசம் இருக்காது, அதுக்காக தான் மஞ்சள் பொடி சேர்க்குறது. சிக்கனில் நான் உப்பு எதுவும் போடலை. இப்போ இந்த மிக்சரில் உப்பு சேர்த்துறேன். சிக்கனுக்கு தேவையான உப்பு இங்கே சேர்த்துறேன். கலந்துட்டு 1/2 kgக்கு ஒரு பாதி லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஜூஸையும் இதில் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுறேன். 1 kgக்கு ஒரு லெமன், அதுதான் கணக்கு. இப்போ 1/2 kgக்கு பாதி லெமன் அதோட சாறை புழிஞ்சு விட்டுட்டு இது கலந்துடலாம். கோட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சிக்கனில் கோட் பண்ணிவிடுங்க. கீரல் போட்டிருந்தால் உள்ளெல்லாம் ஸ்டஃப் பண்ணி நல்லா உரசி விட்டு மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி கோட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் மூடி வச்சுருங்க, ஊறட்டும். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ கிரில்லில் அரேஞ்ச் பண்ணிடலாம். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் கூட ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியில் வச்சாலும் சரி. இப்போ கிரில் பிளேட்டை நான் அவனை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். கிரில்லில் இதை அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த மாதிரி கேப் விட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பிளேட்டில் அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இதுலேருந்து வடிகிற ஜூஸ் அதில் வடிஞ்சிடும், பேர்ன் ஆகாது. இந்த மிச்சம் இருக்க மசாலா எல்லாத்தையும் மேலே நல்லா தடவி விட்டுருங்க. கரெக்டாக இருக்குது. 1/2 kgக்கு இந்த இன்க்ரீடியன்ட் கரெக்டாக இருக்குது. இப்போ அப்பர் கிரில்லு, லோயர் கிரில்லு ரெண்டையும் ஆன் பண்ணி ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். உள்ளே சேர்த்தாச்சு. இது குக் ஆகட்டும். ஒரு 30 மினிட்ஸ் இதே இதில் குக் ஆகட்டும். ஒரு 30 நிமிஷம் கழித்து எடுத்து ஒரு ப்ரஷ்ஷில் நல்லா குக்கிங் ஆயிலை டிப் பண்ணிவிட்டு மேலே அப்ளை பண்ணி விட்ருங்க. 2 சைட்லையும் திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி விட்டு அதையும் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே திரும்ப சேர்த்துருங்க. திரும்ப சேர்த்து இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் குக் ஆகட்டும். மேலே அப்படியே நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா உள்ளே நல்லா குக் ஆகிருக்கும், சாஃப்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா வீட்டிலையே. கிரில் அவன் இல்லாதவங்க குக்கரில் வச்சும் பண்ணலாம். கீழே சால்ட் போட்டுட்டு ஒரு ஸ்டாண்டில் வச்சு ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி குக்கும்பர், ஆனியன், லெமன் இதெல்லாம் கார்னிஷ் பண்ணி ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரியே பசங்களுக்கு சர்வ் பண்ணிடலாம். எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது பொட்டேட்டோலையும் நம்ம இந்த ரெசிபி பண்ணலாம். வெஜிடபிளில் பண்ணுறதை பார்த்துடலாம் அடுத்தது. இதுக்கு நான் காலிஃப்ளவர், பொட்டேட்டோ, மஷ்ரூம் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் சால்ட் போட்டு நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்திருக்கேன். பொட்டேட்டோவை கொஞ்சம் திக் பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். மஷ்ரூமை பாதியாக கட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கிரில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். குக்கானால் அது சுருங்கி சின்னதாக வந்துடும், அதனால் கொஞ்சம் பெரிய பீசஸாகவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சில்லி பேஸ்ட்டு, சால்ட்டு, ஆயில், லெமன் கலந்து விட்டுட்டு வெஜிடபிள்ஸ் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் எடுத்து திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எப்படி கோட் ஆகிருக்குன்னு. கம்ப்ளீட்டாக அந்த மசாலா எல்லாமே இந்த வெஜிடபிளில் கோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். கீழே உள்ள ட்ரேயில் அலுமினியம் ஃபாயில் போட்டிருக்கேன், அப்போ தான் அதுலேருந்து வடிகிற தண்ணி வந்து கருகி போகாது. இந்த மாதிரி கேப் விட்டு எல்லா வெஜிடபிளையும் அரேஞ்ச் பண்ணிடுங்க. ப்ரீஹீட் பண்ண அவனில் கொண்டு போய் இதை சேர்த்துடலாம். 20 மினிட்ஸ் இதை கிரில் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக, சப்போர்ட்டிவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை ஆன் பண்ணிவிட்டேன். 20 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்துட்டு குக் ஆகலைன்னா திரும்ப ஒரு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் அட்டகாசமாக கோட் ஆகிருக்கு. பார்த்தாவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. ப்ரௌன் கலரில். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கும்போது ஹோட்டல் ஃபுட்டு வேணும்னு வம்பு பண்ணவே மாட்டாங்க. நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும், வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.